சிக்கன் கம்பேரிசன் பண்ண சொல்லியிருந்தீங்க, அதனால ஃப்ரைடு சிக்கன் கம்பேரிசன் தான் பண்ண போகிறோம். ஸோ கேஎஃப்சிலேருந்து ஹாட் அண்ட் கிறிஸ்பி ஃப்ரைடு சிக்கன் அண்ட் ஒய்எஃப்சிலேருந்துமே ஹாட் அண்ட் கிறிஸ்பி ஃப்ரைடு சிக்கன் தான் வாங்கி வந்திருக்கேன். ஸோ இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 115 ரூபா அண்ட் இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. எத்தனை பீசஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒய்எஃப்சி ஃப்ரைடு சிக்கன். ஸோ 2 லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் கூடவே மைனஸ் சாஸ் டிஷ்யூலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து கேஎஃப்சி ஃப்ரைடு சிக்கன். ஸோ இதில் வெறும் ஒரே ஒரு லெக் பீஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கேஎஃப்சியில் ஒரு லெக் பீஸோ அண்ட் ஒய்எஃப்சியில் 2 லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பீசஸ் வைஸ் ஒய்எஃப்சி தான் வின்னர். ஸோ இப்போ வெயிட் வைஸ் பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் கேஎஃப்சி சிக்கன், இதோடைய வெயிட் வெறும் 76 கிராம் தான் வருது. நெக்ஸ்ட் ஒய்எஃப்சி சிக்கன், இதுலேயும் வெறும் ஒரே ஒரு லெக் பீஸ் தான் வைக்கிறோம். ஸோ இதோடைய வெயிட் 90 கிராம் வருது. ஸோ வெயிட் வைஸ் ஒய்எஃப்சி தான் வின்னர். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் ஒய்எஃப்சி சிக்கன் அண்ட் அடுத்ததான் கேஎஃப்சி சிக்கன். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு கேஎஃப்சி சிக்கன் தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. பிகாஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. என்னதான் ப்ரைஸில் வெயிட்டில் இவங்க வின் பண்ணியிருந்தாலுமே டேஸ்ட்டில் கேஎஃப்சி தான் வின் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை கம்பேர் பண்ணுற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.